வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் கார் ஒரு பிரைவேட் ஜெட்டை விட ரேட் ஜாஸ்தி அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதுக்கு ரீசன் இதோட ரிச் ஹிஸ்டரி, ரேர்னஸ் அண்ட் யூனிக்னஸ் சொல்லலாம். இது 1955ல ரேசிங் வெர்ஷன்ல, அதாவது ரோட்ஸ்டர்னு சொல்லுவோம், ரூஃப் இல்லாம வரக்கூடிய கார். எந்த ரேஸ்ல கலந்துக்கிட்டாலுமே ஃபர்ஸ்ட் தான் இதை அடிச்சுக்க அந்த காலகட்டத்துக்கு வேற எந்த காருமே இல்ல. பட் அந்த சமயத்துல ஒரு கிராஷ்னால அந்த காரோட ப்ரொடக்ஷன் அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. அண்ட் 1955ல இதை படிச்சவர் ருடால்ஃப் ஊலன்ஹவுட் அப்படிங்கிறவர் தான் 2 காரை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. இதுல Mercedes-Benz 300 SLR அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 2 கார்ல ஒன்னு அவரோட பர்சனல் யூஸ்க்கே வச்சிருக்காரு, இன்னொன்னு தான் சேல் பண்ணிருக்காங்க. அந்த பர்சனல் யூஸ்க்கு வச்சிருந்த காரை பிராங்க்ஃபர்ட் அப்படிங்கிற இடத்துல இருந்து முனிக் அப்படிங்கிற இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 280 கிலோமீட்டர்ஸ் சொல்லலாம். இமேஜின் அந்த காலகட்டத்துக்கு 280 கிலோமீட்டர்ஸ் வித்தின் 1 ஹவர்ல ரீச் பண்ணிருக்காரு. வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். 290 கிலோமீட்டர்ஸ் per hour வந்து இதோட மேக்ஸிமம் ஸ்பீட். அண்ட் அவர் யூஸ் பண்ண இந்த ஒரு காரை மியூசியம்ல Mercedes-Benz வச்சிருக்காங்க. அண்ட் இன்னொன்னு தான் பிரைவேட் ஆக்ஷன் விட்டு 2022ல சேல் பண்ணாங்க. எவ்வளவுக்கு அப்படின்னா 1200 crores. உலகத்திலேயே ரொம்ப ரேரான ஒரு படைப்பு அப்படிங்கிறதுனால தான் இந்த காரோட ரேட் இவ்வளவு ஹை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விண்டேஜ் மாடல் டைகாஸ்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மேல இதோட இமேஜ் லிங்க் அஃபிலியேட் இருக்கும், கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். இல்ல கீழே வியூ ப்ராடக்ட்ஸ் இருக்கும், அதுக்குள்ளேயும் போய் Flipkartக்குள்ள இதை உங்களால வாங்கிக்க முடியும். அண்ட் அடுத்து இந்த மாதிரி ஒரு அமேசிங்கான காரோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, it's bye from Bala.